ஸோ ஹலோ கைஸ், இன்றைக்கி நம்ம புது சாப்டருக்குள்ளே போகிறோம். இன்றைக்கி நியூ சப்ஜெக்ட் வச்சோம், சைக்காலஜி. ஸோ சைக்காலஜியில் சாரி சோஷியாலஜி. டுடே நியூ சப்ஜெக்ட் சோஷியாலஜி. சாப்டர் 1 சாப்டர் 1 நேச்சர் ஆஃப் சோஷியாலஜி. ஸோ இன்ட்ரடக்ஷன் பேசிக்லி என்னதுன்னு பார்க்கலாம். சோஷியாலஜி. ஹியூமன் பீயிங்ஸ் நேச்சுரலி ஹாவ் அ thirst ஃபார் நாலேஜ். அது நம்மளுக்கு தெரிஞ்சுக்கிறது. ஸோ இதில் டிப்பிக்கலாக என்ன சொல்கிறாங்க, ஹியூமன் பீங்ஸ் நம்ம மனுஷங்க வந்து நாலேஜுக்கு ரொம்ப ஆசைப்படுவோம். நம்ம அந்த இது என்ன, எதுக்கு நடக்குது, என்ன நடக்குது, ஏன் நடக்குதுன்ற ஒரு ஆர்வம் எப்போவுமே இருக்கும். அந்த ஆர்வத்துக்கான தீனி போடுற மாதிரி நம்மளுக்கு இது. ஸோ சயின்ஸ் பீயிங்ஸ் வந்து நம்ம நாலேஜை இன்னும் இன்வென்ட் பண்ணுறதுக்காக வேரியஸ் பிரான்ச்சஸ் ஆஃப் நாலேஜை கொண்டு வந்தாங்க. தட் இஸ் திஸ் அசிஸ்டட் ஹிம் டு கலெக்ட் ரீகலெக்ட் ட்ரீட்டீஸ் ஆஃப் ஹிஸ் ஸ்டடி. ஏகப்பட்ட ஸ்டடீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த ஸ்டடீஸ் வழியாக நம்ம என்னென்ன பண்ணியிருக்கோம் அப்படின்ற மாதிரி ஒரு பேசிக் இது எடுத்திருக்காங்க. நம்ம ஹியூமன் பீயிங்ஸ் வந்து அந்த சயின்ஸை 2 விதமான சயின்ஸாக மாற்றிருக்கான். நேச்சுரல் சயின்ஸ் ஒன்று, சோஷியல் சயின்ஸ் ஒன்று. ஸோ சயின்ஸ் தட் டீல்ஸ் வித் சப்ஜெக்ட் அண்ட் மேட்டர் ஆஃப் நேச்சுரல் எலிமெண்ட்ஸ். நேச்சுரல் சயின்ஸ்னால அது வந்து த சப்ஜெக்ட் விச் டீல்ஸ் வித் மேட்டர் ஆஃப் நேச்சுரல் எலிமெண்ட்ஸ். இப்போது நேச்சுரல் சயின்ஸ் வந்து இப்போது இந்த பூமியில் எதுக்கு இந்த குளோபல் வார்மிங் நடக்குது, எதுக்கு இந்த பிளான்ஸ் இப்படி ரீப்ரொடியூஸ் ஆகுது, எப்படி ஹியூமன் பாடி ப்ரொடியூஸ் ஆகுது, எப்படி பிளான்ஸ் ப்ரொடியூஸ் பண்ணுது, சன்லைட் என்ன ஆகுது, அதெல்லாம் நேச்சுரல் சயின்ஸ்குள்ளே போகுது. சோஷியல் சயின்ஸ் encompasses the detailed analysis of society and social behavior with respect to humans. ஸோ சோஷியல் சயின்ஸ் வந்து பேசிக்கலாம் என்னதுன்னா, ஹியூமன் பீயிங் ஒரு டீட்டெயில்டு அனாலிசிஸ் பண்ணி ஆஃப் சொசைட்டி அண்ட் சோஷியல் பிஹேவியர் வித் ரெஸ்பெக்ட் ஹியூமன்ஸ். சோஷியல் பீயிங்ஸ் எப்படி சொல்கிறது. ஸோ சயின்ஸ் வந்து it has analysis of society and the social behavior of with respect to humans. ஹியூமன்ஸ் வந்து சொசைட்டியில் என்ன பண்ணுவாங்க, சொசைட்டியோட கிளியர் அனாலிசிஸ் இந்த சோஷியல் சயின்ஸில் இருக்கும். ஸோ சொசைட்டி எப்படி பத்துது, நம்ம சொசைட்டியில் என்ன பண்ணுறோம், நம்ம பிஹேவியர்ஸ் எப்படி இருக்குது, அதை பார்க்க தான் சோஷியல் சயின்ஸ். ஸோ நெக்ஸ்ட் வந்து சோஷியல் சயின்ஸ் டேட்ஸ் பேக் டு த 18th and 19th century. ஸோ சோஷியல் சயின்ஸோட ஸ்டார்டிங் வந்து 18th and 19th centuryயில் ஸ்டார்ட் ஆச்சு. ஸோ த எய்ம் அண்ட் ஸ்கோப் ஆஃப் சோஷியாலஜி இஸ் த கம்ப்ளீட் அண்ட் காம்ப்ரிஹென்சிவ் ஸ்டடி ஆஃப் ஹியூமன் சொசைட்டி ஆன் சயின்டிஃபிக் பேசிஸ். இப்போ இதோட மெயின் இது என்னன்னா, சொசைட்டி அதோட எய்ம் அண்ட் ஸ்கோப் ஆஃப் சோஷியாலஜி is the complete and comprehensive study of human society on a scientific basis. எப்படி சொல்கிறது, இது வந்து ஒரு கம்ப்ளீட் அண்ட் ஒரு காம்ப்ரிஹென்சிவ் ஸ்டடி பண்ணதுக்கு, காம்ப்ரிஹென்சிவ் மீனிங் தெரில, ஸ்டடி ஆஃப் ஹியூமன் சொசைட்டியில் எப்படி இருக்குது, அது என்னென்னா, அதில் என்னென்ன பேஸஸ் இருக்குது, அது எப்படி இதாச்சு, அது எப்படி எவால்வ் ஆச்சு, அது எப்படி உருவாச்சு, அதில் என்னென்ன பேஸஸ் இருக்குது, அதில் என்னென்ன நடக்குது அப்படிங்கிறது பார்க்குறது தான் இந்த சோஷியல் சயின்ஸோட இதாக இருந்துச்சு. அதை வந்து சயின்டிஃபிக் வேஸில் படிச்சுட்டு இருந்தாங்க. Nowadays sociology is popular known as science of society. கொஞ்ச நாளாக ஸோ நியூ ஜென்ரேஷன்ஸ்க்கு இப்போ வந்து சயின்ஸ் ஆஃப் சொசைட்டி ஆயிடுச்சு. ஏன்னா நம்ம சொசைட்டியில் என்ன நடக்குது, ஏது நடக்குதுன்னு பார்க்கறதுனால ஸோ இட்ஸ் கால்ட் அ சயின்ஸ் ஆஃப் சொசைட்டி. ஸோ ஆகஸ்ட் கோம்ட் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, ஹீ இஸ் த ஃபாதர் ஆஃப் சோஷியாலஜி. Auguste Comte is considered as the father of sociology. He argued that sociology provides scientific and systematic study of the behavior of an individual in general and society in particular. Auguste Comte வந்து is the father of sociology. அவன் தான் ஃபர்ஸ்ட் சோஷியாலஜி எடுத்து சொல்லியிருக்காங்க. He argued that sociology provides scientific and systematic study of behavior of an individual. சோஷியாலஜி வந்து நம்மளுக்கு ஒரு சயின்டிஃபிக் அண்ட் சிஸ்டமேட்டிக் ஸ்டடி நம்மளுக்கு கொடுக்குது. ஒரு இண்டிவிஜுவல் எப்படி பிஹேவியர் பண்ணுறான், எப்படி நம்ம பிஹேவியர் காமிக்கிறான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ஜென்ரலாகவும் சொசைட்டிலையும் என்ன பண்ணுறான், எப்படி அவனோட பிஹேவியர் இருக்கு, அவன் எப்படி ரியாக்ட் ஆகுறான்னு சொல்கிறத சொல்லியிருக்காரு ஆகஸ்ட் கோம்ட். ஸோ August Comte strained in convincing others to accept his theory based on practical realities. ஆகஸ்ட் கோம்ட் வந்து மற்றவங்கள கன்வின்ஸ் பண்ண ட்ரை பண்ணார், ரொம்ப கஷ்டப்பட்டு கன்வின்ஸ் பண்ண ட்ரை பண்ணார் அவரோட தியரியை வச்சு. சோஷியல் ப்ரொவைட்ஸ் சாரி இவரோட தியரியை நிறைய பேர் ஒத்துக்கணும் அப்படின்னு சொல்லி ட்ரை பண்ணார். ஸோ அதில் வந்து பேஸ்ட் ஆன் ப்ராக்டிக்கல் ரியாலிட்டிஸ், ப்ராக்டிக்கலாக நம்ம ரியாலிட்டியில் என்ன நடக்குது அதுதான் அவர் சொல்ல ட்ரை பண்ணியிருக்காரு. ஸோ mention can be made of Herbert Spencer, Emil Durkheim, Max Weber, and many others strongly commended and appreciated August Comte's efforts. ஸோ இவரோட தியரியை ஒத்துக்கிட்ட சில பேர் யார் யாருன்னா ஹர்பர்ட் ஸ்பென்சர், எமில் டர்கின்ஸ், மேக்ஸ் வீபர் அண்ட் இன்னும் நிறைய பேர் இருக்காங்க. அவங்க எல்லாரும் ஆகஸ்ட் கோம்ட்டோட தியரி ஒத்துக்கிட்டாங்க, ஆமாம் இது இந்த மாதிரி தான்ட்டு ஒத்துக்கிட்டாங்க. ஸோ சாரி meaning and definition பார்க்கலாம். Meaning and definition of sociology. So social science is the sociology is the youngest among the social sciences. Social scienceலேயே sociology தான் ரொம்ப யங்கான சயின்ஸாக. So it joined the family of social sciences as a new member very recently.